ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் டு OMW. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது குரட்டையை பற்றிங்க. குரட்டை நம்ம எல்லாருமே விடுவோம், அது தெரிஞ்சது தான். ஆனால் நம்மளை மாதிரியே யானையும் குரட்டை விடுன்னு நம்மளை எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, யானை நம்மளை மாதிரி குரட்டை விடுங்க. ஆனால் யானையோட குரட்டைன்றது அவ்வளோ சத்தமாக கேட்காதுங்க. அதனால தான் நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு யானை குரட்டை விடுறதையும் கேட்டதில்லை. அதனால் குரட்டை விடுறது அவ்வளோ தப்பான விஷயம் ஒன்றும் இல்லைங்க. இனிமேல் உங்ககிட்ட யாராவது குரட்டை விடுவான்னு கேட்டாங்கன்னா, ஆமாம், நான் யானை மாதிரி குரட்டை விடுவேன் தைரியமாக சொல்லுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.